Hello guys, welcome back to my channel ராம் VW. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேட்டோ கிட் அன்பாக்சிங். அதாவது ஒரு டேட்டோ கிட் வாங்கினீங்கன்னா அதில் என்னென்ன பொருள்லாம் இருக்கும், எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் டேட்டோ கிட் பாக்ஸ். நான் வந்து 1 இயர் முன்னாடி வாங்கினது தான். அதை நான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன்ல, வாங்கி தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக யூடியூப்லலாம் எப்படி யூஸ் பண்ணுறது, அது டீட்டெயில்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு போக போக தெரிய வரும். அதெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வாங்கி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி கற்றுக்கிட்டேன். ஏன்னா கிளாஸ்லாம் போனாக்கா இப்போ நேரில் போய்ட்டு நான் கேட்டதுக்கெலாம் மந்த்லி 30, 40, சில இடங்களில் 50 வரைக்குமே கேட்டாங்க கற்றுத்தரத்துக்கு. அதனால் வந்து நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகலை. ஆனால் நம்மளுக்கு தான் ஃப்ரீயாக அந்த லாக்டவுனில் ஃப்ரீயாக இருக்க டைம் இருந்ததால் நான் அந்த டயத்தில் கற்றுக்கிட்டேன். ஓகே, அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொட்டி பார்த்தீங்கன்னா பணப்பொட்டி மாதிரியே இருக்குது. ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து சொல்ல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டென்சில் பேப்பர். ஸ்டென்சில் பேப்பர் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் தான் என்ன டேட்டோ போட போகிறோம் அப்படிங்கிறத வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இதில் தான் நம்ம வரைஞ்சிட்டு அதை அதுக்கப்புறம் ஸ்கின்னில் ஒட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம டேட்டோவே போட முடியும். அதுக்கு தான் அந்த பேப்பர், இதுதான் ஸ்டென்சில் பேப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து டேட்டோ கிட்டோட வரல. இதோட டேட்டோ கிட்டோட வந்து ஒரு 10 கொடுப்பாங்க, இல்லை 5 கொடுப்பாங்க. நான் வந்து நெட்டில் ஆர்டர் போட்டு தனியாக வாங்கிட்டேன். ஒரு 100 பேப்பர் உள்ள இது வாங்கினேன். காலியாக போகுது. ஒரு பேப்பர் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் ஒரு 3 பேப்பர் இருக்கும். இது வந்து ப்ரொடக்டிவ் பேப்பர். இதில் தான் நம்ம வரைகிறது காப்பி பண்ணுறது தான். நம்ம வரைகிறதுலாம் வந்து இதில் தான் காப்பி ஆகும். இதுவும் ப்ரொடக்டிவ் பேப்பர். இந்த பேப்பரில் தான் நம்ம வரையணும். இந்த பேப்பர் மேலே தான் நம்ம வரையணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹீலிட் கொடுப்பாங்க. ஹீலிட் இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேட்டோ போடும்போது இதை நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, நிறையா டேட்டோ ஸ்டுடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒரு இதை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரே நுரையாக இருக்கும், அதை துடைப்பாங்க. அதில் நம்ம வரைஞ்சிருக்க டேட்டோ இருக்கும். நிறையா டிக்டாக்லாம் உள்ள போது நிறையா அது ஃபேமஸாக எடுத்து போட்டுட்ருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த இதுதான் இது. இதோட ப்ராசஸ் நான் வந்து டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, அடுத்து மிஷின் வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நீடில்ஸ், இது வந்து இதிலே வந்தது, இந்த கிட் பாக்ஸோடே வந்தது நீடில்ஸ். எஸ், எனக்கு 120 நீடில்ஸ் வந்திருக்கு. இதில் வெரைட்டியாக கொடுத்துருக்காங்க. நீடில்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நீடில்ஸ் இருக்குது. 3RL, 3RS, 5RL, 5RS, 7RL, 7RS, அப்புறம் 7RF, 9RF அப்படின்ட்டு நிறையா இருக்குது. நான் அதெல்லாம் வந்து டேட்டோ போடும் போது உங்களுக்கு அதெல்லாம் நான் எடுத்து காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நான் நீடில் சம்மந்தமாகவே ஒரு எபிசோட் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நீடில்ஸோட பேக். நீடில்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும், பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். இது அன்பாக்ஸ் வீடியோ தான், அதனால் சும்மா லைட்டாக பேசிக்காக காமிக்கிறேன். அப்புறம் இது ஃபுட் பெடல்னு சொல்லுவாங்க, ஃபுட் சுவிட்ச். இதுதான் ஃபுட் சுவிட்ச். நம்ம ஃபுட்டில் இதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது தான் நம்ம மிஷின் வந்து ஒர்க் ஆகும். இதை நம்ம அழுத்தணும். இதை ப்ரெஸ் பண்ணும்போது தான் அங்கே டேட்டோ மிஷின் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா டேட்டோ மிஷின் அப்புறம் பவர் சப்ளை ரெண்டுக்கும் கனெக்ட் பண்ணுற ஒயர் இது தான். இதெல்லாம் எப்படி நான் கனெக்ட் பண்ணுறதுன்னு அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டாண்டு, அதாவது இங்கு ஹோல்டர் ஸ்டாண்டு. இங்க் ஊற்றிட்டு இதில் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் டேட்டோ இங்க்ஸ். எனக்கு வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு 6 இங்க் வந்துச்சு. 6 இங்கில் என்னென்ன கலர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 2 பிளாக் வந்துச்சு. ஓகே, ஒரு க்ரீன், அப்புறம் ஒரு ப்ளூ தெரியுதா, அப்புறம் ஆரஞ்சு கலர், அப்புறம் 2 பிளாக் பாட்டில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது ரெட்டு. ஓகேவா, அப்புறம் இதெல்லாம் இங்க் கப்ஸ். இதெல்லாம் நம்ம இங்கு ஊற்றிட்டு இந்த ஸ்டாண்டில் வைக்கணும். இந்த கப்லாம் பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக தான் வாங்கிக்கணும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற கப்பே யூஸ் பண்ணக்கூடாது. அதை நான் மெயினாக சொல்லிக்கிறேன். பாருங்கள், இதுதான் கப். 3 வெரைட்டியில் இருக்குது. ஒன்று சின்னது, அப்புறம் நார்மல், அப்புறம் பெரிய சைஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ரிப்பு.
நான் 2 க்ரிப் ஓப்பன் பண்ணிட்டேன். 2 க்ரிப் இருக்குது. ஆனால் 2 க்ரிப்பில் தான் நான் இப்போ இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 2 க்ரிப் வந்து பத்திரமா இருக்குது. அது நெக்ஸ்ட்டு ஏதாவது நான் டேட்டோ மிஷின் வாங்கும்போது அதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கேன். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீடில் ஸ்கிரிப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும், பேனா நீடில் மாதிரி இருக்கும், பேனா நிப்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணும்போது, மிஷினில் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் கொடுப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கூட வரும். அப்புறம் வந்து இதில் அலாங்கி கொடுத்துருக்காங்க. அலாங்கி அப்புறம் வந்து காயில் மிஷினில் ஃபிட் பண்ணுற லப்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ரப்பர்ஸ்லாம். ஏன்னா ரப்பர்லாம் போயிடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு திரும்பி நீங்கள் மாற்றிக்கிறதுக்காக அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அலாங்கிலாம் ரொம்ப முக்கியம், அதெல்லாம் பத்திரமா வச்சுங்க. ஏன்னா அலாங்கியை தான் முக்கால்வாசி அலாங்கி உங்களுக்கு மிஷின்ஸை வந்து அடிக்கடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து அடிக்கடி அலாங்கி தேவைப்படும். அதனால் அலாங்கியை பத்திரமா எடுத்து வச்சுருங்க. ஓகேவா? ஓகே, இதுதான் பவர் சப்ளை. நான் பார்த்தீங்கன்னா டேட்டோ கிஸ்மோவில் தான் எடுத்தேன். டேட்டோ கிஸ்மோ தான் நான் வாங்கினது. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் இது அமேசானில் போட்டிங்கன்னா வரும். நான் இந்த பேசிக் கிட் வாங்கினது வந்து 18,000 ரூபாய்க்கு வாங்கினேன். அது டீட்டெயிலாக நான் கொஞ்சம் இன்னும் நிறையா உங்களுக்கு டீட்டெயிலாம் சொல்கிறேன் கொஞ்சம் வந்து போக போக. டேட்டோ கிஸ்மோ அதுக்குள்ளே ஒயர் இதில் கொடுத்துருக்காங்க, கனெக்ட் பண்ணுற ஒயர் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு க்ளீனர் கொடுத்துருக்காங்க, க்ளீன் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. டேட்டோ போட்டுட்டு இதில் இங்க்லாம் கொஞ்சம் படிச்சிடும். அதுக்கப்புறம் இதில் க்ளீன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதையும் கொஞ்சம் பத்திரமா வைங்க, சேஃப்டியாக வச்சுங்க. அப்புறம் ஏஎன்டி ஆயில்மெண்ட் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஏஎன்டி ஆயில்மெண்ட் எதுக்குன்னா, ஏஎன்டி ஆயில்மெண்ட் இதுதான். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேட்டோலாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த ஒரு காயமாக இருக்கும். ஏன்னா மேலே ஒரு லேயர் நம்மளுக்கு காயப்படுத்தி தான் போயிருக்கு. அப்படிங்கும்போது அது லேயரில் வந்து நம்ம இதை ஒரு 2 days அப்ளை பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆறிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கு கொஞ்சம் ஹீல் ஆகுறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் அந்த ஆயில்மெண்ட்டு. இது ஒரு 10 ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் என்கிட்ட இப்போ பாக்கி 1 தான் இருக்குது. ஓகே, அப்புறம் மிஷினுக்கு வருவோம். இதுதான் டேட்டோ மிஷின், என்னோடய ஃபேவரட் ரெட்டு. இதுதான் ரெட் கலர் என்னோடய மிஷின். இதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் நான் இப்போது. பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி இதில் நீடில்ஸ் அப்புறம் அந்த க்ரிப்லாம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாகவே காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, 2 மிஷின் வரும். ஒன்று வந்து ஷேடிங்க்கு உள்ளது, இன்னொன்று வந்து லைனிங்க்கு உள்ளது. இது வந்து ஷேடர், அது வந்து லைனர்னால் நம்ம அதில் தான் வந்து லைனிங்லாம் வரைகிற மாதிரி இருக்கும். ஷேடர்னால் லைட்டாக அப்படி ஷேட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு தான் அந்த ஷேடர் மிஷின். இதுதான் வந்து பிளாக் கலர் ஷேடர் மிஷின். இவ்வளோ தாங்க டேட்டோ அன்பாக்ஸ். எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி நம்ம நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணுறது, எதுக்கெலாம் யூஸ் ஆகுது, அப்புறம் வந்து மெயினாக மிஷினை எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஓகே, பாய். வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணதால் வந்து எனக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அதனால தான் நான் வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபியை கொஞ்சம் லேட்டாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா டேட்டோ கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டதில் கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கிட்டதுன்னா டேட்டோ சொல்லுவேன். அதனால் வந்து தான் நான் ஃபஸ்ட்டு டேட்டோ சம்மந்தமாகவே நம்ம டுட்டோரியல்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டேட்டோவை எடுத்திருக்கேன். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, எல்லோரும் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், பாய், டேக் கேர், லவ் யூ ஆல்.